சென்ட்ரல் அண்ட் ஈஸ்டர்ன் யூஎஸ்ல ரெக்கார்ட் பிரேக்கிங் டெம்பரேச்சரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் ஸ்னோ ரொம்பவுமே ஹார்ஷா இருக்கு. இதனால ஃபிளைட்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டாங்க. ஹைவேஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணிருக்காங்க. நிறைய ஸ்டேட்ல எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிருக்காங்க. இந்த பர்டிகுலர் ஸ்டார்ம் எல்லா இடத்துக்குமே வருது. இத ஒன்ஸ் இன் ஜெனரேஷன் டைப்னு நேஷனல் வெதர் சர்வீஸ் சொல்றாங்க. டென்வர்ல 7 மினிட்ஸ்ல பாத்தீங்கன்னா 24 டிகிரி டெம்பரேச்சர் டிராப் ஆயிருக்கு. இது ஒரு பிக்கஸ்ட் ரெக்கார்டா ஆயிருக்கு. லாஸ்ட் 20 to 30 இயர்ஸா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. மோஸ்ட் ஆஃப் த ஸ்டேட்ஸ்ல எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிருக்காங்க. யூஎஸ்ல மட்டும் 1240 ஃபிளைட்ஸ் கேன்சல் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரோட்வேஸ் கூட நிறைய ஏரியாஸ்ல பிளாக் பண்ணிருக்காங்க. சவுத் டக்கோட்டால 100க்கும் மேல வெஹிக்கிள்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்னோனால ஸ்ட்ராண்டட் ஆயிருச்சு. இந்த ஸ்னோ ஸ்டார்ம்காக யூஎஸ்ல இருக்கவங்க எல்லாருமே சேஃபா இருக்க சொல்லியிருக்காங்க. டெய்லி அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.